தொண்டரின் உயிரே இளைய தலைவா, சூரிய கதிரே நாளைய முதல்வா. தொண்டரின் உயிரே இளைய தலைவா, சூரிய கதிரே நாளைய முதல்வா. கண்ணென கழகம் காத்தவன் நீயே, எண்ணங்கள் யாவும் நிறைந்தவன் நீயே. கண்ணென கழகம் காத்தவன் நீயே, எண்ணங்கள் யாவும் நிறைந்தவன் நீயே. இளைஞர் அணியை வளர்த்தவன் நீயே, வெற்றி பாதையை வகுத்தவன் நீயே. தக்க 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 தளபதி எங்கள் தங்க. மக்களின் இன்னல்கள் கேட்பாரற்று போய்விடக்கூடாது என்பதை உறுதி செய்யவே இக்கட்டில் இருக்கும் அனைவரும் தொடர்பு கொள்ள ஒரு உதவி எண்ணை அமைத்துள்ளேன். தமிழகத்தில் எங்கிருந்தாலும் சரி, மக்கள் பீப்புள்ஸ் ஹெல்ப்லைன் எனப்படும் பொதுமக்கள் உதவி எண் 9073090730 மூலமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். உணவு, மருத்துவம் மற்றும் பிற அத்தியாவசிய தேவைகளுக்கு இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அழைப்பு நேரடியாக என் அலுவலகத்தை வந்தடையும். இந்த உதவி எண் மூலமாக வைக்கப்பட்ட கோரிக்கைகளை பட்டி தொட்டி எங்கும் உள்ள கழக உடன்பிறப்புகள் மாவட்ட, நகர மற்றும் கிராம வாரியாக தீர்வு செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்வர். உங்கள் சிரமங்களை போக்குவர். பொதுமக்களுக்கு என் வேண்டுகோள் ஒன்றே, உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு முடிந்த அளவு உதவுங்கள். இந்த எண் பற்றிய விழிப்புணர்வை செய்யுங்கள். இனி எவரும் கேட்பாரற்று துன்புறக்கூடாது. இந்த எண்ணை திரும்பவும் உச்சரிக்கிறேன், தயவு கூர்ந்து குறித்துக் கொள்ளுங்கள். 9073090730. தமிழகத்தை காக்க ஒன்றிணைவோம், வா.